வெல்கம் டு மை சேனல் ஷேரன் குக்கிங் வேர்ல்ட். இன்றைக்கி நான் செய்ய போகிறது ஒரு ஸ்வீட் ஐட்டம். இது எல்லாருக்குமே பிடிக்கும், சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க கூட சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்வீட் ஐட்டம். கோவா, மைதா, சர்க்கரை இந்த 3-4 ஐட்டம் வச்சு ஒரு சிம்பிளான குலாப் ஜாமுன் வீட்டில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 200 கிராம் கோவா, இது ஸ்வீட்லெஸ் கோவா. நம்ம கோவாவை நல்லா பிசைஞ்சுக்கணும். 200 கிராம் கோவாக்கு 150 கிராம் மைதா மாவு போடுவோம். போட்டு 2 கலந்துக்கும். பேக்கிங் பவுடர் போடுறேன். சில பேர் பேக்கிங் சோடா சேர்ப்பாங்க, நான் பேக்கிங் சோடா சேர்ப்பேன். பேக்கிங் பவுடர் போடுறேன். சில பேர் பால் பவுடர் போடுறாங்க, நான் பால் பவுடர் இல்லை, வெறும் கோவா, மைதா, பேக்கிங் பவுடர், ஒரே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். இதில் நான் எந்த விதமான எண்ணெயும் சேர்த்துல, வெறும் கோவா, மைதா, பேக்கிங் பவுடர், பின்ன ஒரே ஒரு சிட்டிகை உப்பு. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இந்த 10 நிமிஷம் ஊறத்துக்குள்ளே நம்ம சர்க்கரை பாகு பண்ணிக்குவோம். பிசைஞ்சு வச்ச மாவை சின்ன சின்ன உருண்டைங்களை உருட்டி வச்சுருக்கிறேன். டைமில் எண்ணெய் காய வச்சு நம்ம உருட்டி வச்ச சின்ன சின்ன பந்துகள் குலாப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சுவையான குலாப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்